லைஃப் ஸ்டைல் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணதுக்கு நமக்கு யூடியூப்ல இருந்து சில்வர் பிளே பட்டன் அவார்டு அனுப்பியிருந்தாங்க. இது ஏற்கனவே நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம். நம்ம மேல மாடியில போய் பண்ணதுனால அந்த நேரத்துல காத்து ரொம்ப அடிச்சதுனால சரியா நான் பேசினதெல்லாம் அந்த வீடியோ எனக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா தெரியல, ஒரு திருப்தியா தெரியல. அதனால உங்களுக்கு இன்னும் தெளிவா காமிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ தொடர்ந்து பாத்தீங்கன்னா, இந்த சில்வர் பிளே பட்டன் அப்படின்றது எனக்கு கிடைச்சது நானா என்னுடைய உழைப்பு மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க இருந்ததுனாலதான் இது கிடைச்சது. அதனால என்னுடைய சில நண்பர்களோட நான் போய் சேர்ந்து அவங்க கை மூலமா நான் இந்த பட்டனை வாங்குற மாதிரி சில கிளிப்ஸ் எடுத்திருந்தேன், சில வீடியோஸ் லைட்டா எடுத்திருந்தேன். அதையும் இதை தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். இப்ப அதுக்கு முன்னாடி இந்த சில்வர் பிளே பட்டன் உங்களுக்கு ரொம்ப போக்கஸ்டா கிட்ட நல்ல தெளிவா எடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை இப்ப திரும்பவும் ஓபன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்த பாக்ஸ். யூபிஎஸ் கார்கோ சர்வீஸ், இன்டர்நேஷனல் கார்கோ சர்வீஸ்ல இருந்து அமெரிக்காவில இருந்து நமக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. குவைத் அட்ரஸ் கொடுத்திருந்தேன். என்னுடைய பேருக்கு நான் வேலை பார்க்குற இடத்துக்கு அந்த அட்ரஸுக்கு அவங்க கரெக்டா அனுப்பி வச்சுட்டாங்க. இப்ப இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். என்னடா ஏற்கனவே ஓபன் பண்ணதை திரும்ப ஓபன் பண்றானே அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நினைச்சாலும் பரவாயில்ல. எனக்கு அந்த வீடியோ ரொம்ப காத்தடிச்சதுனால பேசுறது எனக்கு தெளிவா கேட்ட மாதிரி தெரியல. அதனால திரும்ப என்னுடைய திருப்திக்கு நான் திரும்பவும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எடுக்கிறேன். இது முன்னாடியே கூட நான் அப்படியே பண்ணிருக்கலாம், இருந்தாலும் திரும்ப அது பண்றேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் பேக்குள்ளதான் இந்த சில்வர் பிளே பட்டன் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த பேப்பர்ஸ் எல்லாம் இருந்துச்சுல, இது ஒரு தடவை படிச்சு காட்டிடுறேன். இதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, உங்களுடைய ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் யார் அப்படின்றது ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் 100வது சப்ஸ்கிரைபர் வரும்போது அது ஞாபகம் இருக்கா? 1000வது சப்ஸ்கிரைபர் வரும்போது ஞாபகம் இருக்கா? அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யுவர் ஃபேன் may have found you while searching YouTube, learned about you through a friend, or maybe you showed up as a recommended video. No matter how they came to your channel, do you remember your 1 lakh subscribers? அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது வாழ்த்துக்கள் சொல்ற மாதிரியும், இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம், உங்களோட சப்போர்ட் பண்ணுவோம், அதே மாதிரி இன்னும் நீங்க 1,00,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, சுசான் ஒச்சிச்சி சிஓ, இந்த யூடியூபுடைய சிஓ, அவர் லெட்டர், அவருடைய சைன் போட்ட மாதிரி லெட்டர் ஒன்று இங்க அனுப்பியிருக்காங்க. அடுத்து ஒரு சின்ன கார்டு வச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, கங்க்ராச்சுலேஷன் ஆன் யுவர் சப்ஸ்கிரைபர் மைல்ஸ்டோன். வி ஆர் honored to take part in recognizing your achievement and want your experience to be exceptional. This award was inspected and packaged. யார் எங்கேயிருந்து பேக் பண்ணி என்ன அனுப்புனாங்க அந்த மாதிரி போட்டு கங்க்ராட்ஸ் போட்டு ஒரு கார்டு மாதிரி அனுப்பியிருக்காங்க. அடுத்து இதுக்குள்ள அந்த இது வைப்பாங்கல்ல, அந்த சிலிக்கான் இது மாதிரி வச்சிருக்காங்க, பவுச் மாதிரி. இது என்னன்னா, இதுவும் அதே தான். அதுக்கப்புறம் இந்த அவார்டுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் வச்சிருக்காங்க, டேமேஜ் ஆகாத மாதிரி. இந்த ஸ்பாஞ்சை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கூடிய அவார்டு இதுதான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரசன்டட் டு லைஃப் ஸ்டைல் தமிழ், நம்முடைய பேர் போட்டு ஃபார் பாசிங் 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு போட்டு கீழே யூடியூப் எழுதியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இது கண்டிப்பா உங்களால மட்டும்தான், உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவு இருந்ததுனால மட்டும்தான் இது எனக்கு கிடைச்சது. இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு நார்மலான வெயிட்டா இருக்கு. இதெல்லாம் அலுமினியத்தினாலையும், இது ஏதோ லைட்டா கண்ணாடி மாதிரி தான் தெரியுது. சில்வர்னா சில்வர், வெள்ளி முலாம் பூசினது அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. ஜஸ்ட் ஏதோ பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஆணில மாற்ற மாதிரி, செவத்துல ஃப்ரேம் மாற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். மற்றபடி பாக்குறதுக்கு நல்லா லுக்கா இருக்கு, பாக்குறதுக்கு செம்மையா இருக்கு, பாக்குறதுக்கு மின்னுது. அப்படியே அந்த முகம், நம்ம முகத்தை பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்கு. இதுதான் பாத்துங்க கிட்ட நல்லா போக்கஸ்டா. தெளிவா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் என் ஃப்ரெண்ட்கிட்ட எல்லாம் போய் காமிச்சேன். அவங்கள்ட்ட எல்லாம் காமிக்கும் போது, ஏன்னா அவங்க இல்லாம நம்ம வரல, அவங்க தான் ஸ்டார்டிங்லேயே எனக்கு சப்போர்ட் பண்ணி
வீடியோஸ் பாக்குறது, ஷேர் பண்ணது, இந்த மாதிரி எல்லாம் தான் வளர்ந்து நம்ம வந்தோம். அதனால பழசை என்னைக்கும் மறந்துடக்கூடாது இல்லையா? அதனாலதான் போய் அவங்ககிட்ட எல்லாம் காமிக்கும் போது அவங்க இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய நாங்க பார்த்திருக்கோம். நிறைய பேர் சில்வர் பட்டன் வாங்கினது கொண்டதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இப்போ நேரடியா எங்க கைகள்ல இந்த பட்டன் எங்க கையில நாங்க தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுவுமே எனக்கும் கிடைச்சது. ஒரு சில பேருக்கு வேணா இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். எனக்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இது நான் ரொம்ப நாள் என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு நானா தொடங்கின இந்த யூடியூப் சேனல் எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இது மூலமா தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த படிகள், அடுத்தடுத்த பயணங்கள் நம்முடைய தொடரணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒரு சில பேர் யூடியூப் எல்லாம் ஒரு வருமானத்திற்காக அப்படின்னு நினைக்கலாம். ஒருவேளை ஒரு வருமானம் இது மூலமா ஒரு ஏர்னிங்ஸ் வரணும் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும், என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப இங்க குவைத்துல இருந்து நான் செய்யக்கூடிய, நான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே மக்களுக்கு பயன்பெறணும், ஒரு பொது சேவையா, ஒரு பொதுநல எண்ணத்துலதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய மக்களை பாக்குற நிறைய விஷயங்கள், சில பேசிக்கான விஷயங்களை கூட மக்களுக்கு தெரிய மாட்டுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் நம்மளால 4 பேருக்கு உதவக்கூடாது அப்படின்ற எண்ணத்துலதான் சில விஷயங்கள், சில கண்டென்ட்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேற சந்தேகங்கள், வேற எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய தொடர்ந்து சப்போர்ட் இது எல்லாமே இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம இன்னும் மேலும் மேலும் போக முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ தொடர்ந்து நான் அதான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் போயிட்டு அந்த காமிச்சு வீடியோ எடுத்திருந்தேன் இல்லையா, அந்த கிளிப்ஸும் வரும், தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோ சம்பந்தமா, அதாவது வேற ஏதாவது இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதோட பர்சனலா என்கிட்ட ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னாலும் எனக்கு இன்ஸ்டாகிராம் ஐடினா நான் எப்போதுமே வீடியோஸ்ல கொடுப்பேன். அதுலயும் நீங்க கூட கமெண்ட் பண்ணலாம். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் கேட்கலாம் தாராளமா. அவ்வளவுதான், வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கலாம். இவ்வளவுதான் நான் வாங்கின உங்களால கிடைச்ச அவார்டு, பாத்துக்குங்க. ஜெயிச்சிருடா, உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிருடா. உன்னை பத்தி 10 நிமிஷம் தான் யோசிச்சாரு, அதுக்கே கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம், காலமே போனாலும் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். கண்ணிலே நீரா